ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஓடையில் இந்த ரெண்டு பொருளை வச்சு துள்ளுக்கட்டு மெத்தடில் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ஓடு தேவைப்படும். அதுக்கு இந்த மாதிரி கல்லை ரெடி பண்ணிக்கணும். அப்படியே வைக்கணும். இப்படி தேவை அளவுக்கு வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நான் வைக்க ஓடை கொஞ்சம் எடுத்து இப்படி இல்லை ஓடையா இப்பமா சரி பைப்பு உரியணும். யாருடைய இதில் எப்படி மீன் உழுன்னு நீங்கள் நிறையா பேர் கேட்பீங்க. இந்த கீழே இருக்கிற மீன் இங்கே தண்ணி உழுகும் போச்சில் நிறைய தண்ணி மேலே இருந்து எங்கேருந்தோ உழுதுன்னு நினச்சி வரும், மேலே யாரும். அப்போது இந்த இடத்துல தண்ணி உழும் போச்சில் அப்படியே உள்ளே விழுந்து வாளிக்குள்ளே போய் மாட்டிக்கிடும். அப்படியே தெரிஞ்சுறாங்க அருவிலாம் விழும். பெருசாக அடிச்சுட்டு போகுது. அம்மா நடந்து வந்து போகலாம். அம்மாட்ட போய் பொறுத்து பொடி பொடி அயிரை பிடிக்கிறதுக்கு இதான் டெக்னிக்கு. மீன் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. மீன் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அந்த ஏற்று ஒரு மீன் விழுந்துட்டு லைவாக உங்களுக்கு டெம்மா காட்டுதோம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா மீன் வர ஆரம்பிக்கும். வச்சு 2 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். பத்து நிமிஷம் கழித்து வந்து எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்ப்போம். ஏன் இது விழுது அப்படியே தான் இருக்கு.